ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியான உளுத்தம்பருப்பு இல்லாத ஒரு தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளோட இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்மளோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே பார்க்கலாம். நம்ம சேனலில் எல்லாமே புதுசாகவும் டிஃப்ரெண்ட்டான வீடியோவாக இருக்குது, மறக்காமல் பாருங்கள். முதல்ல அரிசி, பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் கொஞ்சம் வெந்தயம் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி, வெள்ளை பட்டாணி இருக்குது இல்லைங்களா, அது நீங்கள் பச்சை பட்டாணி வெள்ளை பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பட்டாணியை எடுத்துருக்கோம். நம்ம வந்து இப்போ நான் ஒரு 2 கிளாஸ் புழுங்கல் அரிசியும் 2 கிளாஸ் பச்சரிசியும் எடுத்தேன். அதுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. அரிசி வந்து ரேஷன் அரிசி தான், ரேஷன் புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து நாங்கள் வீட்டிலையே நிலத்தில் வந்த பச்சரிசி சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது நல்லா ஊறிருக்கு பாருங்கள். இப்போ இந்த பட்டாணியும் நல்லா ஊறிருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தோசை மாவுக்கு நம்ம எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நம்ம கலந்துக்கலாம், நல்லா தோசை பதத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருந்தேன். பாருங்கள், கலர் தெரியும். பட்டாணியோட கலர் கொஞ்சம் லைட்டாக வேறு கலரும், அரிசி வேறு கலரும், ரெண்டும் தனித்தனியாக தெரியும். இப்போ இந்த தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் வந்து புளிக்க வச்சு அதுக்கப்புறம் செய்வீங்க அப்படின்னா மாவை அப்படியே வச்சுருங்க. நல்லா 8 மணி நேரம் கழித்து மாவு புளிச்ச அப்புறமா நீங்கள் தண்ணி உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். ஒடிஷாவில் வந்து புளிக்க வச்சு செய்ய மாட்டாங்க, உடனே செய்வாங்க. ஏன்னா புளிப்பானால் சாப்பிட மாட்டாங்க, நார்மலாக அப்படியே சாப்பிடுவாங்க உடனே. அதனால் வந்து நல்லா கலந்துட்டு, அதாவது இந்த கரண்டியில் கலக்கிறது வந்து அந்த இப்போ நம்ம உளுந்து போட்டோம்னா அந்த உளுந்து மட்டும், இல்லை இந்த பட்டாணி சேர்த்துருக்கோம், அந்த பட்டாணி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரண்டியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. நல்லாயிருக்கும். புளிச்ச அப்புறம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இது வந்துடும். நீங்கள் புளிக்க வச்சு செய்கிற மாதிரி இருந்தால் இதை அப்படியே வச்சுட்டு நல்லா புளிச்ச அப்புறமா 8 மணி நேரம் கழித்து தண்ணியும் உப்பு போட்டு நீங்கள் தோசை வார்த்திக்கலாம். நான் வந்து இதை இப்போவே உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். நீங்கள் இப்போவே ஊற்றும் போது வருதுன்னா நான் புளிச்ச அப்புறமும் ரொம்ப சூப்பராக வரும். நான் கல் வந்து சூடு பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. மாவு இப்போதைக்கு ரெடியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நீங்கள் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடான அப்புறமா நம்ம எப்போவும் இப்போ வெங்காயம் வச்சு தேய்க்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கத்திரிக்காய் இல்லை வாழைத்தண்டு இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் வச்சு இந்த மாதிரி தேய்ப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சிடுங்க. லைட்டாக எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ தோசையை நம்ம வார்த்துடலாம். எப்போவும் எப்படி தோசை ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுட்டு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு மொறுமொறுப்பாக கிறிஸ்பியான தோசை வேணும்னா நீங்கள் அந்த மாதிரியும், இல்லை கல் தோசை மாதிரி வேணும்னாலும் மெலிசாவும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நெய் வேணும்னா இதில் நெய் போட்டுட்டு நீங்கள் நெய் ரோஸ்ட் மாதிரி கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுருக்கேன். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். இது வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே எடுத்தாலும் சரி, இல்லை நல்ல சென்டர் பாயிண்டில் வந்து நல்ல ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா கிறிஸ்பியான தோசை மாதிரி செஞ்சாலும் சரி, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.